வணக்கம், நான் உங்கள் தமிழ் இசையின் குரல். வந்திருக்கே பாட இந்த ரேப் மொழியின் பாடல். என்னை போல சின்ன கலைஞரின் கனவுகள் இந்த ரேப் இசை பாடல் குரலின் தேடல். நேற்று முளைத்த காளான்கள் என்பார், எங்களின் திறமையை பார்க்காமல் அளிப்பார். தலகனம் பிடித்தவர் தன்னைத்தானே பெரியவன் என்று கூறி ஊருக்குள்ள சுத்துவார். இந்த இசைகள் என்பது யாருக்கும் சொந்தமில்லை. பணக்காரனின் காசு இங்கே செல்வதில்லை. திறமையை பாராட்டும் காலங்கள் போய் இன்று கலை என்பது வியாபாரமாய். Let's go. ஒரு சராசரி மனிதன் கலையை கற்று அவன் வாழ்நாளில் பல விருதுகள் பெற்று தான் கற்ற கலைக்கு மரியாதை கொடுத்து தனக்கு தானே அவன் பெருமையை சேர்த்து. ஆனால் இப்போ நடப்பது என்ன? கலையல்ல வியாபாரம். இதுவா நீங்க இசை கலைக்கு கொடுக்கும் அவமானம்? நான் கூறுவது பொய் அல்ல, இதுதான் என் அனுபவம் தம்பி. நான் கூறுவது பொய் என்றால் பொய்படு அவமானம். லெட்ஸ் கோ. ஹே மக்கா, திஸ் யோர் ஷர்மா நீடு. நான் கூற வந்த கருத்து தான் இந்த பாட்டு. நான் பாடிய இந்த பாடலை நீ கேட்டு உன்னோட அன்பை நீயும் கொஞ்சம்